வெல்கம் டு குக்ஸ் லைவ். இன்றைக்கி வந்துட்டு நான் ரசகுல்லா பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து உடச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு என்ன போட்டு உடைக்கணும்னா வினிகர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன். பால் வந்து உடஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வினிகர் இல்லைனாக்கா நம்ம எலுமிச்சை ஜூஸ் கூட எடுத்து ஊற்றிக்கலாம். அதுலேயும் ஒடிக்கலாம். இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுற மட்டும் நம்ம சர்க்கரை பாவை எடுத்துக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம இந்த சர்க்கரை தண்ணி வந்து கரைஞ்சா போதும். இது ஒரு கொதி வந்த மேலே நம்ம ரசகுல்லா வந்து உருண்டை பிடிச்சி போட்டு ஸ்லோ பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரசகுல்லா உருண்டை பிடிக்கலாம் வாங்க. இதை வந்து நம்ம வினிகர் போட்டதுனால வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு டைட்டாக புழிஞ்சி இது போல் வந்து புழிஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்போ உருண்டை பிடிக்க நல்லாயிருக்கும். நல்லா வந்து கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த இவ்வளோ பெருசு பிடிச்சிக்கலாம். நம்ம எல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வந்து சர்க்கரை தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருக்கு. அனல் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம ஸ்லோவிலே வந்து வேக வைக்கலாம். மூடி வச்சிடலாம். நம்ம 20 நிமிஷம் வந்துட்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. ரசகுல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.